Hi viewers, the largest bird sanctuary in the Karnataka state, Ranganatittu, and the bird sanctuary தான் இப்போ இருக்கும். எஸ், நான் இப்போ இந்த மைசூருக்கு இந்த ஒரு வெக்கேஷனுக்கு எங்கள் ட்ரிப் வந்தேன். என்னோடய வியூவர்ஸையும் இந்த ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வரணும்னு எனக்கு ஆசை. ஸோ நிறைய வீடியோஸ் என்னால் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு எடுத்தேன். ஸோ இதெல்லாம் இந்த சாங்சுரியில் இருக்கக்கூடிய வுட்ஸ் இதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி, அதாவது ஒரு பரபரப்பான ஒரு வேகமான வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு ரொம்ப ரிலாக்ஸ்டாக மைண்டுக்கு ஒரு இதமாக இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹாஃப் அன் ஹவராக இருந்தால் கூட ஓகே, அப்படி ஒரு வாழ்க்கை இந்த இடத்துல நீங்கள் வாழ முடியும். எஸ், நிறைய பேர்ட்ஸ், எக்கச்சக்கமான பேர்ட்ஸை நீங்கள் பார்க்க முடியும். ஹாலிடேஸ்க்கு நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது கூட நான் வெக்கேஷனுக்கு அப்படின்னு சொல்லுவேன். நிறைய இடத்துல இங்கே வந்து பெஞ்சஸ் போட்டிருக்காங்க. காவேரி ரிவர் அப்படியே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஃப்ளோ ஆகுது. நாங்கள் போன டைம் வந்து வாட்டர் ஹெவியாக இருந்ததுனால போட்டிங் அலவுட் இல்லை, அதர்வைஸ் போட்டிங் இஸ் அலவுட். ஸோ ஒரு ஐலாண்ட் மாதிரி இந்த ஏரியாலேருந்து அந்த ஏரியாவுக்கு போனீங்கன்னா அங்கேயும் நிறைய ட்ரீஸ் நீங்கள் பார்க்க முடியும். 2-3 டவர்ஸ் வச்சுருக்காங்க. அந்த டவர்ஸில் ஏறிட்டு அந்த டவர் வியூ பாயிண்ட் தான். அந்த டவர்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி அந்த ஃபுல் ஏரியாவை நீங்கள் பார்க்க முடியும். அண்ட் நிறைய பேர்ட்ஸ் அந்த காவேரி ரிவரில் ஓடக்கூடிய ஃபிஷ் அப்படியே கேட்ச் பண்ணிட்டு போகக்கூடிய அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான சீனையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த சாங்சுரியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பெஞ்சஸ் அதிகமாக போட்டிருக்காங்க. ஸோ தட் யூ கேன் சிட், ரிலாக்ஸ் அண்ட் யூ கேன் வாட்ச். பேர்ட் வாட்சிங் அப்படிங்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். நீங்கள் நினச்ச உடனேலாம் அது நடந்துடாது. யூ ஹாவ் டு வெயிட் ஃபார் தட். நிறைய பேர்ட்ஸ் அப்படியே பறந்து வரும். பட் எந்த பேர்ட் ஃபிஷ்ஷை கேட்ச் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட நீங்கள் உட்காந்து பார்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் இது. ரொம்ப மனசுக்கு ஒரு இதமான ஒரு சூதிங்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதை சுற்றி பார்த்திங்கன்னா பிரிட்ஜஸும் அழகாக நிறைய ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜஸ் இருக்குது. அண்ட் கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது. ஸோ இந்த ரூட்டில் அப்படியே போனீங்கன்னா இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைட் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் வரும். அந்த கிளாஸ் பிரிட்ஜில் நீங்கள் வாக் பண்ணி கீழே அந்த காவேரி ரிவரை பார்க்க முடியும். பேம்பூஸ், நல்ல உயரமான பேம்பூஸ் இருக்குது. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பிளேஸ் அப்படின்னா இந்த ரங்கநத்திட்டு பேர்ட் சாங்சுரி. நெக்ஸ்ட் டைம் இருந்தால் விசிட் பண்ணுங்கள். தேங்க்யூ.